ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த சீலிங் ஃபேன்ஸ்லாம் எதுக்காக நம்ம கெப்பாசிட்டரை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து நம்ம சீலிங் ஃபேனில் வந்து கெப்பாசிட்டரை வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கெப்பாசிட்டரை பற்றி மக்கள்கிட்ட இருக்கிற கருத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். சில பேர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க இந்த கெப்பாசிட்டர் எதுக்கு அப்படின்னு கேட்டால் சில பேர் சொல்லுவாங்க இது வந்து ஃபேனுக்கு எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு தவறான கருத்து. இன்னும் சில பேர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க இது வந்து கெப்பாசிட்டரா, நான் இது ஒரு பேட்டரி அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு தவறான கருத்து. அது பேட்டரி கிடையாது, அது ஒரு கெப்பாசிட்டர் தான் அங்கே வச்சுருப்பாங்க. ஓகே, இன்னும் சில பேர்கிட்ட கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து இந்த கெப்பாசிட்டர் வந்து இந்த மோட்டர் லோடாக இருக்கிறதுனால இது வந்து பவர் ஃபேக்டர் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுவும் வந்து தவறான பதில். ஓகே, இது கரெக்டாக வந்து என்ன ரீசன்னால் இந்த கெப்பாசிட்டரை வந்து சீலிங் ஃபேனில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும் சிங்கிள் ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டார் தான் நம்ம சீலிங் ஃபேனும். இந்த சிங்கிள் ஃபேஸ் ஏசி இண்டக்ஷன் மோட்டாரில் வந்து நிறைய டைப் இருக்குது. அதில் வந்து ஒரு டைப்பு தான் ஸ்ப்ளிட் ஃபேஸ் கெப்பாசிட்டர் ஸ்டார்ட் கெப்பாசிட்டர் ரன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு டைப்பான ஒரு மோட்டார். அந்த மோட்டார் தான் நம்ம சீலிங் ஃபேனில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் வந்து இங்கே கெப்பாசிட்டர் ஸ்டார்ட் கெப்பாசிட்டர் ரன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இங்கே இருக்குது, ஸ்ப்ளிட் ஃபேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கும் இந்த கெப்பாசிட்டருக்கு வந்து ரொம்பவே சம்பந்தம் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நம்ம சீலிங் ஃபேனில் யூஸ் பண்ணுற இந்த மோட்டார் வந்து ஸ்ப்ளிட் ஃபேஸ் ஏசி இண்டக்ஷன் மோட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து ஏன் வந்து நம்ம ஸ்ப்ளிட் ஃபேஸ் ஏசி இண்டக்ஷன் மோட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஏசி சப்ளை வந்து இன்புட்டாக ஒரு ஒயர் வழியை நம்ம கொடுத்தோன்னா நமக்கு வந்து கிடைக்கிற அவுட்புட் வந்து இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நமக்கு சைன் வேவ் வந்து இந்த மாதிரி கிடைக்கும். அதே மாதிரி ஏசி சப்ளையை வந்து ஒரு கெப்பாசிட்டர் வழியை நம்ம கொடுத்தோம்னா அதில் இருக்கிற அந்த சைன் வேவை நம்ம பார்த்தோன்னா கொஞ்சம் லேகிங்காகவே இருக்கும். இப்போ நம்ம இந்த அந்த ஒயர் வழியாகவும் இந்த கெப்பாசிட்டர் வழியாகவும் சேம் இன்புட்டு ஏசி சப்ளை சிங்கிள் ஃபேஸை தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் நம்ம பார்த்துட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட்டான வேவ் ஃபார்ம் தான் நமக்கு அவுட்புட்டில் கிடைக்கும். அது ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த கெப்பாசிட்டர் இங்கே இருக்கிறதுனால இது என்ன பண்ணோன்னா இது வந்து சார்ஜ் ஆகும் டிஸ்சார்ஜ் ஆகும், சார்ஜ் ஆகும் டிஸ்சார்ஜ் ஆகும் இப்படின்னு கண்டினியூஸாக இருக்கிறதுனால அதோட அவுட்புட் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கொடுக்குற சிங்கிள் ஃபேஸ் வந்து ஒரே ஃபேஸ் தான், ஆனால் கிடைக்கிற அவுட்புட் வந்து ரெண்டு மாதிரி இருக்குது. அதாவது ரெண்டுமே வந்து இப்போ இன் ஃபேஸாக கிடையாது, ரெண்டுமே அவுட் ஆஃப் ஃபேஸில் தான் இருக்குது. அதாவது ரெண்டு சைன் வேவுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இது எப்படி ஒர்க் ஆகும்னு பார்த்துட்டோம்னா நம்மக்கிட்ட கிடைக்கிறது வந்து ஒரு இன்புட்டு சிங்கிள் ஃபேஸ் சப்ளை தான். ஆனால் நம்மக்கிட்ட வந்து இப்போது ரெண்டு ஃபேஸ் இருந்தது மாதிரி இப்போ நமக்கு ஆக்ட் ஆகும். அது நமக்கு ஏன் தேவை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நம்ம சிங்கிள் ஃபேஸ் ஏசி இண்டக்ஷன் மோட்டார் வந்து செல்ஃப் ஸ்டார்டிங் மோட்டார் கிடையாது. அதாவது நீங்கள் ஒரு சிங்கிள் ஃபேஸ் ஏசி இண்டக்ஷன் மோட்டாருக்கு வந்து சிங்கிள் ஃபேஸ் சப்ளை கொடுக்கும்போது அதில் வந்து செல்ஃபாக வந்து ஸ்டார்ட் ஆக முடியாது. இதனால தான் வந்து சிங்கிள் ஃபேஸ் ஏசி இண்டக்ஷன் மோட்டாரை வந்து நான் செல்ஃப் ஸ்டார்டிங் மோட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தோம் சிங்கிள் ஃபேஸ் ஏசி இண்டக்ஷன் மோட்டாரை வந்து செல்ஃப் ஸ்டார்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, இங்கே ஒரு காயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாம் வந்து இப்போ இந்த காயிலுக்கு வந்து சிங்கிள் ஃபேஸ் ஏசி சப்ளை வந்து இன்புட்டாக கொடுக்குறோம். அப்போது வந்து நமக்கு இங்கே வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து உருவாகும். இங்கே வந்து நார்த் போல் இங்கே சவுத் போல் உருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து நமக்கு வந்து ரோட்டார் இருக்கும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து நார்த் போல் இருக்கும்போது ரோட்டாரில் இங்கேயும் வந்து நார்த் போல் தான் க்ரியேட் ஆகும். இங்கே சவுத் போல் இருக்கிறதுனால ரோட்டாரில் இங்கே சவுத் போல் வந்து க்ரியேட் ஆகும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நம்ம மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து அதாவது மேக்னெட் வந்து ஒரே போலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒன்று ரிப்பல் பண்ணும். வெவ்வேறு போல்ஸாக இருந்துச்சுன்னா ஒன்று அட்ராக்ட் பண்ணும். இப்போ வந்து இங்கே நார்த் இருந்துச்சு இங்கே சவுத் இருந்துச்சுன்னா இது வந்து கண்டிப்பாக அட்ராக்ட் பண்ணும். இங்கேயும் நார்த் இருக்குது இங்கேயும் நார்த் இருக்குன்னா இது வந்து விளக்கும், அதாவது ரிப்பல் பண்ணும். அந்த பிரின்சிபலில் தான் நம்ம மோட்டாரெல்லாம் வந்து ரொட்டேட் ஆகுது. ஆனால் இங்கே நம்ம சிங்கிள் ஃபேஸ் சப்ளையாக இருக்கும்போது இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே நார்த் இருக்கும் இங்கேயும் அதே மாதிரி நார்த் வரும். அப்போ ரெண்டுமே விளக்க பார்க்கும். ஆனால் அதே டைமில் உடனே வந்து இங்கேயும் சவுத்து மாறும்
இங்கே வந்து நார்த் மாறும். அப்படி நமக்கு உடனே மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா வந்து நம்ம சிங்கிள் ஃபேஸ் சப்ளை உங்களுக்கு தெரியும். வேவ் ஃபார்மை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு செகண்டு வந்து 50 ஹெர்ட்ஸாக இருந்துச்சுன்னா 50 தடவை அந்த சைக்கிள் வந்து மாறும். அதே மாதிரி இங்கே வந்து 50 தடவை நார்த்து சவுத்து அந்த மாதிரி வந்து ஒரு செகண்டுக்கே மாறிட்டு இருக்கிறதுனால நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு ரொட்டேட்டிங் மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் ஆகிரும். அதனால தான் வந்து இந்த ரோட்டாரால் வந்து ரொட்டேட் ஆக முடியாது. இந்த ரோட்டார் வந்து ஒரு சின்ன வைப்ரேஷனில் அங்கேயும் போக முடியாமல் இங்கேயும் போக முடியாமல் திணறிட்டு இருக்கும். இதனால தான் வந்து நம்ம சிங்கிள் ஃபேஸ் ஏசி இண்டக்ஷன் மோட்டார் வந்து நான் செல்ஃப் ஸ்டார்டிங் மோட்டார் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து இது 3 ஃபேஸ் சப்ளையாக இருந்துச்சுன்னா இங்கே என்ன நடக்கும்னா இங்கேயும் ஒரு காயில் இருக்கும், இங்கே இன்னொரு ஃபேஸ் உள்ள காயில் இருக்கும், அப்போ 3வது ஃபேஸ் உள்ள காயில் இங்கே இருக்கும், அடுத்தது இங்கே இருக்கும். இப்போ ஆர் ஒய் பி இப்படின்னு இருக்குன்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே 3 ஃபேஸுமே வந்து எல்லாமே வந்து அவுட் ஆஃப் ஃபேஸாக இருக்கும். எல்லா ஃபேஸுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து ஒரு ஃபேஸ் வந்து இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு ஃபேஸ் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும், நெகட்டிவில் ஸ்டார்ட் ஆகும், இன்னொன்று வந்து பாசிட்டிவ் பாதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்படி வந்து ஒவ்வொரு ஃபேஸும் வந்து 120 டிகிரி டிஃப்ரெண்ட்டில் இருக்கிறதுனால நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு ரொட்டேட்டிங் மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகும். இதனால் வந்து ரோட்டார் வந்து ஈஸியாக வந்து ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகிரும். இது வந்து 3 ஃபேஸ் சப்ளையில் மட்டும்தான் இது வந்து நமக்கு வந்து ஈஸியாக வந்து மோட்டார் வந்து செல்ஃப் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இது வந்து சிங்கிள் ஃபேஸாக இருக்கும்போது இங்கே என்ன நடக்கும்னா நமக்கு வந்து இந்த ரொட்டேட்டிங் மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து அங்கே உருவாகாததுனால இந்த ரோட்டாரால் அங்கே வந்து ரொட்டேட் ஆக முடியாது. இதனால் வந்து இந்த ரோட்டார் வந்து ரொட்டேட் ஆகாமல் ஒரு சின்ன வைப்ரேஷனோட அப்படியே ஸ்டாப்பில் நிற்கும். இதே தான் நம்ம சீலிங் ஃபேன்லேயும் நடக்கும். அதுக்காக இதை தடுக்கிறதுக்காக தான் நாம் வந்து இன்னொரு ஃபேஸை வந்து உருவாக்குறோம் எக்ஸ்ட்ரா. அதுக்காக தான் நம்ம இந்த கெப்பாசிட்டரை இங்கே ஆட் பண்ணுறோம். இப்படி ஆட் பண்ணுறதுனால இந்த கெப்பாசிட்டர் என்ன பண்ணோம்னா ஒரு 90 டிகிரி ஃபேஸ் ஸ்ப்ளிட் பண்ணும். ஃபேஸை வந்து ஒரு 90 டிகிரிக்கு ஸ்ப்ளிட் பண்ணுறதுனால இன்னொரு ஃபேஸ் நமக்கு கிடைச்சது மாதிரி இருக்கும். இதனால் வந்து இங்கே ஒரு ரொட்டேட்டிங் மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து நம்ம இங்கே உருவாக்கலாம். இதனால் நம்ம ரோட்டார் வந்து கண்டினியூஸாக வந்து ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும். இப்படி தான் வந்து நம்ம சீலிங் ஃபேன் வந்து ஒர்க் ஆகுது. அதே மாதிரி நம்ம சீலிங் ஃபேன் வந்து கெப்பாசிட்டர் ஸ்டார்ட் கெப்பாசிட்டர் ரன் மோட்டார் அப்படின்னு சொல்கிறோம். அது ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து சீலிங் ஃபேனில் நம்ம வந்து பொறுத்துகிற இந்த கெப்பாசிட்டர் வந்து நம்ம ஃபேனை ஆன் பண்ணுறதுலேருந்து ஆஃப் பண்ணுறது வரைக்கும் அது லைன் கூட கனெக்டடில் தான் இருக்கும். இதனால தான் நம்ம கெப்பாசிட்டர் ஸ்டார்ட் கெப்பாசிட்டர் ரன் மோட்டார் அப்படின்னு சொல்கிறோம். நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க உங்கள் வீட்டிலலாம் சென்ட்ரிஃபிகல் பம்ப்ஸ், அதாவது அந்த தண்ணிக்குள்ளே அந்த பம்ப்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சிங்கிள் ஃபேஸில் ஒர்க் ஆகிற அந்த பம்பெல்லாம் இருந்துச்சுன்னா அங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு மட்டும் அந்த கெப்பாசிட்டரை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது அங்கேயும் வந்து 2 வைண்டிங் இருக்கும். ஆனால் அந்த கெப்பாசிட்டர் வந்து அந்த மோட்டார் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு மட்டும்தான் அங்கே யூஸ் பண்ணுவாங்க. அது ஸ்டார்ட் ஆகி ஒரு ஸ்பீடை வந்து அப்டைன் பண்ண பிறகு அந்த கெப்பாசிட்டர் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடுவாங்க. அது எப்படின்னா ஒரு சென்ட்ரிஃபிகல் சுவிட்ச் வச்சுருப்பாங்க. அதை வச்சு அந்த கெப்பாசிட்டர் வந்து சப்ளைலேருந்து கட் ஆகிறது மாதிரி வச்சுருவாங்க. அப்போது அந்த மோட்டரெலாம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கெப்பாசிட்டர் ஸ்டார்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, கெப்பாசிட்டர் ரன் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மோட்டார் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடில் வந்து ரன் ஆக ஆரம்பித்த உடனே அந்த கெப்பாசிட்டர் வந்து சப்ளைலேருந்து டிஸ்கனெக்ட் ஆகிரும். இதனால தான் வந்து அந்த மோட்டாரெல்லாம் ஒன்லி வந்து கெப்பாசிட்டர் ஸ்டார்ட் மோட்டார் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம சீலிங் ஃபேனை பொறுத்த வரைக்கும் அந்த கெப்பாசிட்டர் வந்து ஸ்டார்ட் ஆகும்போதும் கனெக்டடில் தான் இருக்கும், ரன்னிங்லேயும் கனெக்டட் தான் இருக்கும். இதனால தான் நம்ம சீலிங் ஃபேனை வந்து ஸ்ப்ளிட் ஃபேஸ் கெப்பாசிட்டர் ஸ்டார்ட் கெப்பாசிட்டர் ரன் மோட்டார் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சீலிங் ஃபேனில் இந்த கெப்பாசிட்டர் வந்து எப்படி வந்து ஆக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டயக்ராம் மூலம் பார்க்க போகிறோம். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து மெயின் வைண்டிங்னு வச்சுக்கோங்க. இது வந்து மெயின் வைண்டிங். ஓகே, இந்த ரெண்டுமே வந்து மெயின் வைண்டிங், இது ரெண்டுமே வந்து ஆக்சிலரி வைண்டிங். ஓகே, இது ஆக்சிலரி வைண்டிங், இது மெயின் வைண்டிங் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து சிங்கிள் ஃபேஸ் ஏசி சப்ளை நம்ம கொடுக்கும்போது ஃபேஸ் வந்து மெயின் வைண்டிங் இப்படி வருது. அப்புறம் இந்த ஆக்சிலரி வைண்டிங் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கெப்பாசிட்டர் வழியாக போகுது. இது வந்து கெப்பாசிட்டர் வழியாக போகுது. நியூட்ரல் வந்து காமனாக இருக்கும். மெயின் வைண்டிங்கில் உள்ள நியூட்ரலும் ஆக்சிலரி வைண்டிங்கில் உள்ள நியூட்ரலும் வந்து காமனாக வந்து இங்கே நியூட்ரல் வந்து இதாகுது. ஓகே, இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக வந்து ஒரு ஏசி சப்ளை நம்ம இப்போ கொடுக்குறோம். இப்போ மெயின் வைண்டிங் வந்து டைரெக்டாக போகிறதுனால அங்கே போகிற சைன் வேவ் வந்து இப்படி இருக்கும்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அதே மாதிரி இப்போ ஆக்சிலரி வைண்டிங் போகிறது வந்து கண்டிப்பாக வந்து இதே மாதிரி இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து இங்கே கெப்பாசிட்டர் இடையில வச்சுருக்கோம். கெப்பாசிட்டர் வந்து சார்ஜ் ஆகும் டிஸ்சார்ஜ் ஆகும். இதனால் வந்து அங்கே ஒரு ஃபேஸ் வந்து ஸ்ப்ளிட் ஆகிரும். அதாவது இங்கே இருக்கிற ஃபேஸும் வந்து இங்கே இருக்கிற ஃபேஸும் இடையில இருக்கிற வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து உருவாக்கிறோம். இந்த சைன் வேவ் வந்து ஒரே மாதிரி இருக்காது. இதுதான் வந்து நம்ம இங்கே இப்போ யூஸ் பண்ணுறோம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொடுக்குறது இங்கே சிங்கிள் ஃபேஸ் சப்ளை தான். ஆனால் வந்து இப்போ இங்கே ஒரு 2 ஃபேஸ் இருக்கிறது மாதிரி இங்கே ஆக்ட் ஆகும். இங்கே வந்து சைன் வேவ் வந்து ஒரு மாதிரி இருக்கும், இங்கே உள்ள சைன் வேவ் வந்து இன்னொரு மாதிரி இருக்கும். அப்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபேஸ் வந்து 2 ஃபேஸ் கிடைக்கிறது மாதிரி ஆகிரும். இப்போ பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும் நமக்கு நார்த்து சவுத்து வந்து கரெக்டாக வந்து
நமக்கு வந்து ஒரு ரொட்டேட்டிங் மேக்னெட்டிக் ஃபீல்டை வந்து உருவாக்குறது மாதிரி இருக்கும். இந்த ரொட்டேட்டிங் மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து நம்ம ரோட்டாரில் வந்து கட் பண்ணுறதுனால ரோட்டார்லேயும் வந்து ஒரு ரொட்டேஷனல் வந்து கிடைக்கும், ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும் இந்த ரோட்டாரும். இப்படி தான் வந்து நம்ம சீலிங் ஃபேன் வந்து ரொட்டேட் ஆகுது. அதே மாதிரி இந்த சீலிங் ஃபேனில் இருக்கிற இந்த கெப்பாசிட்டர் வந்து ஸ்டார்டிங் டைமில் ரன்னிங் டைமில் எப்போவுமே இது வந்து நம்ம சப்ளை கூட கனெக்டடில் தான் இருக்கும். அதனால தான் வந்து இதை வந்து நம்ம ஸ்ப்ளிட் ஃபேஸ் கெப்பாசிட்டர் ஸ்டார்ட் கெப்பாசிட்டர் ரன் மோட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீலிங் ஃபேனை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு வித்தியாசம் இங்கே இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் நார்மல் மோட்டாரெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஸ்டேட்டார் வந்து வெளிப்பக்கமாக இருக்கும். அதாவது ஸ்டேட்டாருங்கிறது ஒரு நிலையான பகுதி, இந்த ரோட்டாருங்கிறது உள்ளே இருக்கும், அதாவது அது ரொட்டேஷனல் ஆகிற அந்த பார்ட்டு. இப்போ நார்மல் மோட்டாரில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா ஸ்டேட்டார் வந்து வெளியில் இருக்கும், ரோட்டார் வந்து உள்ளே இருக்கும், அதாவது ரோட்டார் வந்து ரொட்டேஷனல் ஆகும். ஆனால் இங்கே சீலிங் ஃபேனில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரோட்டார், அதாவது ஸ்டேட்டரை வந்து இன்சைடில் வச்சுருப்பாங்க. காயிலெல்லாம் இருக்கிறது வந்து அப்படியே ஸ்டேட்னரியாக தான் இருக்கும். அவுட் சைடில் தான் வந்து இங்கே ரோட்டார் வச்சுருப்பாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம சீலிங் ஃபேனில் இருக்கிற அந்த பிளேட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி இருக்கிறது அவுட் சைடில் உள்ள அந்த பாடியில் தான். அதாவது இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரோட்டாரை வந்து வெளிப்பக்கமாக வச்சுருப்பாங்க. ஸ்டேட்டாரை வந்து உள்ளே வச்சு அதை நிலையாக பிடிச்சி வச்சுட்டு ரோட்டாரை வெளிப்பகுதியில் வந்து ரொட்டேட் ஆகிறது மாதிரி வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து நார்மல் மோட்டார்லேருந்து இந்த சீலிங் ஃபேன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் கன்ஸ்ட்ரக்ஷனில். மற்றபடி ஒர்க்கிங் பிரின்சிபிள் எல்லாமே வந்து சேம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே இப்போ நம்ம சீலிங் ஃபேனில் வந்து கெப்பாசிட்டரை வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஓகே, இந்த கெப்பாசிட்டரை வந்து இங்கே வந்து பவர் ஃபேக்டரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவோ அல்லது ஃபேனோட அந்த வேகத்தை அதிகரிக்கிறதுக்கோ அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயத்துக்குமே கிடையாது. இந்த கெப்பாசிட்டர் வந்து இங்கே வந்து நம்ம கொடுக்குற இன்புட்டு ஃபேஸை வந்து ஸ்ப்ளிட் பண்ணும். அதாவது கொடுக்குற சிங்கிள் ஃபேஸ் சப்ளை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி 2 ஃபேஸாக இருக்கிறது மாதிரி ஆக்ட் பண்ண வைக்கும். இதனால தான் வந்து அங்கே வந்து ஒரு ரொட்டேஷனல் மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸை வந்து அங்கே நம்ம உருவாக்க முடியும். இதனால தான் நம்ம ஃபேன் வந்து ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும். இதுக்காக தான் நம்ம வந்து கெப்பாசிட்டரை வந்து அங்கே யூஸ் பண்ணுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள தகவலை தந்திருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோ உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.